நம்ம பரோட்டா சீரிஸில் பார்ட் 2. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைக்கன் பண்ணி வச்சுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க ஐடியல் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். வந்தோடனே நம்ம ஆர்டருக்கு வந்து சில்லியும் பரோட்டா தாங்க. இவங்க கொடுக்குற சில்லி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து அவங்க வெள்ளை எள்ளு போட்டு கொடுப்பாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே போனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சில்லியில் கொஞ்சம் லெமன் ஊற்றி அப்படியே அந்த பரோட்டாக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும் பாருங்களேன். அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு ரெட் கலர் காட்டினா கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைடிஷ் ரொம்ப பிடிக்குமோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.